அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் செந்தூர் மீனவன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ என்னன்னு கேட்டிங்கன்னா, அதிகாலை உதித்த மலையோடு உதித்த சூரியனும் காற்று வேகத்தில் நம்ம வாங்கின வலையில் வந்து மீன்கள், அதை தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் பார்க்குறது என்னென்னா, சூரியன் உதித்து வருது. சூரியன் உதித்து வருது எப்படி தெரியுதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த லைட்டு வெளிச்ச மாதிரி மழை பெஞ்சிச்சு, அதனால் அப்படி தெரியுது பாருங்கள். மேகம் இரண்டு சுழிந்து இருக்குது பார்த்தீங்களா. மேகம் சுற்றி கடலேகம் மேகமாக தான் இருந்துச்சு. இது கொஞ்சம் அதுக்கு முன்னே ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் மழை நல்லா பெஞ்சிச்சு. அந்த மழையை எல்லாம் வீடியோ எடுக்க முடியல. அதுக்கப்புறம் அதிகாலையில் சூரியனே வந்து ஒரு மின்னிட்டாம்பூச்சி மாதிரி தெரியுது பாருங்கள், அப்படி உதித்து வருது. இது வந்து காலையில் ஒரு 6:30 மணி இருக்கும், அதுக்கே இப்படி தெரியுது பாருங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, காற்றோட வலை வாங்குறது பாருங்கள். அதிகமான காற்று அடிக்கி, இந்த காற்றோடு நாங்கள் வலையை வாங்கிட்டு போகிறோம். ஒரு 2-3 மீன்கள் தான் வந்திருக்கு இந்த வலையிலேயே பாருங்கள். இந்த பாக்ஸில் வந்த மீன்கள் இது வந்து பாமுட்டா நகர மீன்கள் இருக்குது. அதில் ஒரு 2-3 கனவா கிடக்கு. உங்களுக்கு தெரியும் பாருங்கள், காற்று எவ்வளோ வேகம் அடிக்குன்னு பாருங்கள். ஏறி பாயுது. இந்த காற்றோடு வந்து நிறைய பேர் வந்து கடலுக்கே வரல. நாங்கள் கடலுக்கு வந்திருந்தோம். கடலுக்கு வந்திருந்தாப்புல என்னன்னா, மீன் பாடையே கிடையாது. ஏன்னா இவ்வளோ காற்று ஓடுனா என்னென்னு தெரியல, கடலில் மீன் பாடை இல்லை. ஒரே ஒரு பாம்புட்டை மீன் தான் வந்திருக்கு. இந்த வலையில் என்ன வருதுன்னு கேட்டிங்கன்னா, வலையில் இந்த கரைன்னு சொல்லுவாங்க. கரைன்னா மண் மாதிரி இருக்கும். அந்த மண் எடுத்து வரனால இந்த வலையில் மீனே வர மாட்டேங்குது. நாங்கள் மீன் கனவாக விட்டுருந்தோம். இதில் வந்தது என்னன்னு கேட்டிங்கன்னா, வெறும் வலை. நாங்கள் தண்ணியில் விட்ட வலை அப்படியே விட்ட மணிக்கு வந்துருந்துச்சு. இதில் ஒரே ஒரு பாம்புட்டா மீன் கிடக்கு. அந்த வலை ஃபுல்லாகவே அந்த கரைன்னு சொல்கிற அந்த மண் எடுத்து போய் கிடக்கு. வலை எப்படி வாங்குறாங்க பாருங்கள். அந்த காற்று வேகம் அவ்வளோ வேகமாக இருக்குது. அப்படி இருந்தும் அவங்க இன்ஜினில் தான் வாங்குறாங்க. பைபருக்கு இன்ஜினில் தான் வருது. அதுபோக வலை வாங்குகிற மிஷின் போட்டு தான் வாங்கிட்டு வரோம். அப்படி இருந்துமே எங்களால் வலை வாங்க முடியாத அளவுக்கு நிற்கி காற்று பாருங்கள். அவங்களால உட்காந்து வாங்குறாங்க. உட்காந்து வாங்கினாலும் அவங்களால வலை வாங்க முடியல. ஏன்னா போட்டு ஏறி பாய்ச்சலுக்கு அவங்களால ஒழுங்காக உட்காந்து கூட வாங்க முடியாத அளவுக்கு நிற்கி காற்று பாருங்கள். எவ்வளோ ஸ்பீடாக வாங்குறாங்கன்னு பாருங்கள். இப்படி அவங்க ஸ்பீடாக வாங்கினா தான் நம்ம வந்து வலையை வாங்கிட்டு கரையை நோக்கி போக முடியும் பாருங்கள். இன்னும் 2 பொட்டினவளாக வாங்கியிருக்கோம். இன்னும் 4 பொட்டினவளாக நிற்கி பாருங்கள். அந்த அட்டியில் உள்ளவங்க மிஷின் வந்து உருன்னு வருது. ஏன்னா அவ்வளோ வேகமாக நிற்கி காற்று. அதுதான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் பார்க்குறேன். நம்ம வந்து அடுத்து நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.